ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஹம்மிங் பேர்டை எப்படி கலர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் பண்ண ஆசையா? அப்போ எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ண போகிறது கலர் பென்சில். ஒரு சாம்பிள் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி கலர் அடிக்கிறது, எப்படி வரைகிறதுன்னு சொல்லித்தரேன். Your drawing note and color pencil. We will meet you in the next video. Thank you. Bye bye.